எடுக்கணும் 4 பேரும். இன்னும் ஒரு சேர் வேணுமா? இருக்கு, எடுத்துறோம். அதெல்லாம் 10 சேர் வச்சிருக்கோம். எப்படி எல்லாம் இப்போ செட்டில் ஆகி ஓரளவுக்கு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிச்சா? கடை வச்சு முன்னாடி வச்சுனா டீ கடை வச்சு இப்படி தான் ஓப்பன். அப்படியா? சந்தோஷம். ஐசக் தான் எடுத்தாரு, கேளுக்கோ. ஒன்று போடுங்க, அவனுக்கு ஒன்று போட்டேன். அவனுக்கு குத்தாச்சு. தினேஷ் கொல்லின்னு போட்டிருக்கிறேன். கொல்லிமலைன்னு போடுங்க. கொல்லிமலை. கொல்லிமலைன்னு போட்டுங்க. அப்பா நீ கால் 2-3 பேருக்கு எங்க இருக்கிறீங்கன்னு கேட்டா கொல்லியில இருக்கிறேன் அப்படின்னு நினைச்சேன். அப்பதானே எல்லாமே உனையும் வளைச்சு வளைச்சு பார்ப்பாங்க. எடுனா அவன் பாரு, என் பையனும் சேர்த்து நாங்கள் வருவோம் பாருங்க. என்ன வயசு அவனுக்கு என்னமா நீ வேற சும்மா பழுத்துக்குதா? மேல இருக்குது. ஆமா இருக்கு பாரு, கீழே தான் விழுந்துருக்குது. ஒரு சில தொட்டு கூட பார்க்க மாட்டேன், திங்க மாட்டேன். எல்லாத்தையும் வாழைப்பழம் ஆசை அப்படிங்களா? அதெல்லாம் அருமையா நிறைய சாப்பிடுவோம் நாங்க. தொடவே மாட்டோம்ண்ணே. அதான் இல்ல, அதுக்குதான் அதெல்லாம் பார்த்தேன். எல்லாம் இவ்வளவு சைஸ் தான். இது இதெல்லாம் மொட்டை மரம்னா தான் 60 வருஷம் மரம். வேற லெவல்ல இருக்கு. அதான் ஃபுல் இது நீங்க சொன்ன மாதிரி வருஷம் ஃபுல்லா வச்சுன்னா இருக்கும் போல. மரத்தில் ஏறதுக்கே பயப்படுவாங்க. ஹைட்டு சரியான ஹைட் இருக்குது. நல்லா இருக்கு பாருங்களா. வேற லெவல் பா. பாரு வா. ரெண்டா வெட்டிட்டோம் பாஸ், 4 பேர் இருக்கிறோம். அது ஒண்ணு இருக்கு சாப்பிடுங்க. வேற டேஸ்ட் வரும்ல. அதேதான், ஒரே மரத்து டேஸ்ட். என்ன கதை இது? தம்பி ஒண்ணே ஒண்ணு மட்டும் எடு தம்பி. இது நான் பார்ட் 1 பார்ட் 2 ஆக்கிடுவேன். சூப்பர் தம்பி, தேங்க்யூ ஸோ மச் தம்பி. வா அப்படியே ஒரு ஹாய் சொல்லிட்டு போ.